ஹாய் கைஸ், வெல்கம் டு ஆர்மஸ் ஜெயலமா. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா பல சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி தமிழ்ல பார்த்துருப்பீங்க. ஸோ அதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். மெக்கா, ஈஃபில் டவர் இந்த மாதிரி இடத்துக்கு மேலே தான் ஃப்ளைட்ஸ் பறக்காது. என்ன ரீசன்னா நான் சொல்லும் போதே உங்களுக்குலாம் தோணியிருக்கும், இதெல்லாம் பெரிய பெரிய இடம், ஸோ அதனால் அங்கே விழுந்துச்சுன்னா பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு. ஓகே, அதுதான் உண்மை. ஸோ ஈஃபில் டவர் பார்த்தீங்கன்னா இது ஒரு தடவை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதே மிகப்பெரிய படைப்பு. ஸோ அதில் சப்போஸ் ஃப்ளைட் ஏதாவது கிராஷோ இல்லை செயலாக இருந்துச்சுனாவோ அதில் இடிச்சுன்னா திருப்பி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மெக்கா பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ரிலீஜியஸ் வழித்தளம். ஸோ இந்த ரிலீஜியஸ் வலைத்தளத்தில் ஒன்று ரிலீஜியஸ் வார்ஸ், ரிலீஜியஸ் கான்ஃப்ளிக்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அண்ட் எல்லாரோடைய மனசையும் ரொம்பவே இது பாதிச்சிடும். ஸோ அதனால ஃப்ளைட்ஸ்லாம் அந்த மாதிரி இடத்துல பறக்காது. அண்ட் ஒன் மோர் விஷயம், ஃப்ளைட்ஸ் பசிபிக் ஓஷன் மேலே பறக்காது. என்ன ரீசன்னா, ஃப்ளைட்ஸ் எப்போவுமே பறக்கிற இது பார்த்தீங்கன்னா எங்கே லேண்டாக இருக்கோ அதுக்கு மேலே தான் பறக்கும். ஸோ அப்போ தான் ஃப்ளைட்ஸ் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் கூட டக்குன்னு உடனே லேண்டிங் ஏரியாவுக்கு வந்துடும். ஓகே, ரெண்டாவது நம்ம கண்ணை இப்படி நேராக நின்று பார்த்துட்டே இருந்தால் கொஞ்சம் நேரத்தில் தண்ணி வரும். அதே மாதிரி மூச்சு கொஞ்சம் நேரத்தில் விட முடியலன்னா வாய் வலி இல்லை வேறு ஏதாவது மூச்சு விட ட்ரை பண்ணுவோம். இப்போது கண் பார்வை நம்ம இப்படியே ஒரு மணி நேரத்துக்கு முடிச்சுக்கிட்டே வச்சுருந்தா கண் பார்வை போயிடுமா. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம இது அவ்வளோவா தெரியாது யாருக்குமே. அண்ட் நம்ம மூக்குலேருந்து எதுக்கு தண்ணி வருது தெரியுமா? நம்ம கண்ணீர் விடும்போது நம்ம கண்ணுக்கு கீழே ஒரு ஹோல் உண்டு. இந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்கும். ஸோ உங்கள் கேமரா காமிக்க முடியாது, பட் நீங்களே பாருங்கள், உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் இருந்து தண்ணி அப்படியே கீழே போனால் மூக்கு வழியாக வெளியே வந்துடும். ஸோ இதுதான் ரீசன். மூணாவது பார்த்தீங்கன்னா செயில் புத்தா. செயிலுக்கும் புத்தாவுக்கு என்ன லிங்க்னா, புத்தா தலைக்கு மேலே ஒரு கொண்டை வச்சு இப்படி உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு சிலைகள் ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருக்கும். அவருக்கு மேலே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செயில்ஸ் தான் இருக்கும். நத்தைகள் எதுக்கு இருக்குன்னா, புத்தா மெடிடேஷனில் இருக்கும்போது வெயில் அவரை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி நத்தைகளாக சேர்ந்து அதை அவரை சுற்றி மண்டை மேலே உட்காந்துருக்கும். ஸோ அது ஒரு ஹேட்டோ தொப்பியோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அது ஒரு நத்தை தான். ஓகே, நாலாவது ஒரு நிமிஷம், சூசைடா, ஆஹா. ஓகே, 1933 ஒரு பாட்டு வருது. அந்த பாட்டோட பேர் என்னன்னா க்ளூமி சண்டே. இந்த பாட்டு சூசைட் சாங்குன்னு அறிவிக்கப்படுது. இந்த பாட்டு கேட்குறவங்க 1000 பேர் கேட்டாங்கன்னா 10 பேர் இறந்துடுறாங்களாம். ஸோ நானும் கேட்டு பார்த்தேன், ரைட்டாக ஒரு மாதிரி தோணுது, ஏற்கனவே டிப்ரெஷனில் வேறு இருக்கும். ஓகே, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, ஆர் கிருஷ்ணாராவ் மதுரையை சேர்ந்தவர். மதுரையை சேர்ந்தவர், அதுக்கு என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? 1949 இப்போ நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிற தமிழ்நாடு அரசுன்னு போட்டு ஒரு ஃபாண்ட்ல ஒரு கோயிலுக்கு பின்னாடி ஒரு ரவுண்டு மாதிரி இருக்கும். ஸோ அது யார் இது பண்ணாதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணாராவ் தான் பண்ணியிருக்காரு. 1949 அதை டிசைன் பண்ணியிருக்காரு. இவர் மதுரை. அடுத்து பார்த்தீங்கன்னா செஃப் ஹேட். ஸோ செஃப்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய தொப்பி போட்டிருப்பாங்க. அதில் நடுவில் ஸ்ட்ரைப்ஸாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு செஃப்பும் அவங்களுடைய ஒவ்வொரு ரேஞ்ச் இருக்கும்ல. ஸோ இது ஃபர்ஸ்ட் ரேஞ்ச், செகண்டு, இவங்க அதுக்கு மேலே அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு செஃப்புக்கும் அதுக்கேற்ற மாதிரி 50, 100 அதுக்கேற்ற மாதிரி அந்த கோடுகள், அந்த ஸ்ட்ரிப்ஸை கொடுத்துருப்பாங்களாம். ஸோ இது எனக்கே தெரியாது, திடீர்னு கேட்டாலும் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் டு ஆர்மஸ் ஜெயலமா.